காலமறிதல். பகல்வெல்லும் கூகையைக் காக்கை இகல்வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. காக்கை தன்னைவிட வலிய கோட்டானைப் பகலிலே வென்றுவிடும். அதுபோல் பகையை வெல்லக் கருதும் அரசர்க்கு அதற்கு ஏற்ற காலம் அறிந்து செயல்பட வேண்டும். பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினைத் தீராமை ஆர்க்குங் கயிறு. காலம் உணர்ந்து அதற்கு ஏற்ப செயல்படுதல் அந்த நற்செயலின் வெற்றியை நழுவவிடாமல் கட்டிப் பிடிக்கும் கயிறாக அமையும். அருவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செயின். தேவையான சாதனங்களுடன் உரிய நேரத்தையும் அறிந்து செயல்பட்டால் முடியாதவை என்று எவையுமே இல்லை. ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செயின். உரிய காலத்தையும் இடத்தையும் ஆய்ந்து அறிந்து செயல்பட்டால் உலகமே கூட கைக்குள் வந்துவிடும். காலம் கருது இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொருதகர் தாக்குற் பேருந் தகைத்து. ஊக்கம் மிகுந்தவன் அடக்கியிருத்தல் போர் செய்யும் ஆட்டுக்கடா தன் பகையைத் தாக்குவதற்காக பின்னே கால்வாங்குதலைப் போன்றது ஆகும். பொல்லென ஆங்கே புறம் வேரார் காலம் பார்த்து உள்வேற்பர் ஒள்ளியவர். பகையை வீழ்த்திட அகத்தில் சினம் கொண்டாலும் அதனை வெளிப்படுத்தாமல் இடம் காலம் இரண்டுக்கும் காத்திருப்பதே அறிவுடையார் செயல். தெருநுரை காணின் சுமக்க இருவரை காணின் கிளக்காம் தலை. பகைவரைக் கண்டால் பொறுத்துச் செல்ல வேண்டும். அப்பகைவர்க்கு முடிவு காலம் வந்தபொழுது அவருடைய தலை தானே கீழே விழும். எய்தற்கு அரியது இயைந்த கால் அந்நிலையே செய்தற்கு அரிய செயல். கிடைப்பதற்கு அரிய காலம் வாய்க்கும் பொழுது அதை பயன்படுத்தி கொண்டு அப்போதே செயற்கரிய செயல்களை செய்து முடித்திடல் வேண்டும். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. காலம் கைகூடும் வரையில் கொக்கு போல் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். காலம் வாய்ப்பாக கிடைத்ததும் அது குறித்தவராமல் குத்துவது போல் செய்து முடிக்க வேண்டும்.